ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னுடைய ஃப்ரிட்ஜை நான் எப்படி ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன்னு தான் பார்க்க போகிறீங்க. ஆர்கனைசேஷன் பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோடய ஃப்ரிட்ஜை ஒவ்வொரு டைம் ஓவர்வியூவாக பார்த்துடலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஃப்ரிட்ஜு நாங்கள் வாங்கி ரொம்ப வருஷம் ஆச்சுங்க. இது வேர்ல்ஃபுல் நோசிஎஃப்சி மாடல் தான். ஒரே ஒரு தடவை தான் பெரிய ரிப்பேர் வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது பியூர் ஒயிட் கலராக இருந்துச்சு. ஒயிட் கலர் வந்து ரொம்ப இயர்ஸ் ஆனனால கொஞ்சம் டிம் ஆயிடுச்சு. அதனால் பெயிண்டிங் பண்ணோம். அந்த பெயிண்டிங் பண்ணாமல் இருந்தால் கூட நல்லா இருந்திருக்கும் போல் ஃப்ரெண்ட்ஸ். பெயிண்ட் பண்ணதுக்கப்புறம் குட்டி பசங்க பெயிண்ட் சுரண்டி இப்படி நடுவில் ஒயிட்டாக தெரியுது. அசிங்கமாக ஆயிடுச்சு. ஃப்ரீசர் செக்ஷனு, ஃப்ரிட்ஜ் செக்ஷனு நினச்சோம். ரொம்ப சிம்பிளாக எனக்கு ஃப்ரிட்ஜில் அவ்வளோ திங்ஸ் எல்லாம் இல்லை. ரொம்ப சிம்பிளாக ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அது எப்படி இருக்குன்னு நீங்கள் தான் கமெண்ட்ஸில் சொல்லணும். இப்போ வாங்க ஒன்று ஒன்றா பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். என்ன வச்சு வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் எப்படி ஆர்கனைசேஷன் பண்ணி வச்சுருக்கேன் என்னோடய ஃப்ரிட்ஜை பார்க்கலாம். இது வந்து ஃப்ரிட்ஜு மேலே வந்து வெறும் ஒரு ஸ்டெபிளைசர், எவரெஸ்ட் கம்பெனி ஸ்டெபிளைசர் மட்டும்தாங்க இருக்குது. இந்த மேட்டு வந்து பேபி மேட் சொல்லுவாங்கள்ல, மெடிக்கல் ஷாப்பில் கிடைக்கும். இது என்னோடய பாப்பா சின்ன பிள்ளையாக இருக்கும்போது 2 வாங்கினோம். அதில் 1 தான் யூஸ் பண்ணேன். 1 அப்படியே புதுசாக இருந்துச்சு. சரின்னு எனக்கு இதுக்கு மேலே போடலான்னு அப்படியே ஐடியா வந்துச்சு. அதனால் நான் போட்டிருக்கேன். ஃப்ரீசர் செக்ஷனில் வந்து எல்லார் மாதிரியும் ஒன்றுமே இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். நோம்பு டயத்தில் தான், ரம்ஜான் டயத்தில் தான் இதெல்லாம் ஐஸ்கிரீம், ஐஸ் கட்டி எல்லாம் வைப்போம். பாருங்கள், இப்போ எம்டி பாக்ஸாக தான் இருக்குது. இந்த பாக்ஸில் என்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதில் நான் என்ன போட்டு வச்சுருக்கேன்னா ஹாப்பி மா கிறிஸ்பி ஃப்ரை மிக்ஸ். எப்போயாவது பஜ்ஜி பண்ண தேவைப்படும் சொல்லி வாங்கி வச்சுருந்தேன். அது வெளியே வச்சா கெட்டு போயிடும் சொல்லி ஃப்ரீசர் செக்ஷனில் போட்டு வச்சுருக்கேன். இதுவும் அதுதான். இது வந்து கடலை மாவு பாக்கெட்டு. கடலை மாவு பாக்கெட்டும் அன்றைக்கி பாதி யூஸ் பண்ணிவிட்டு பாதி ரப்பர் பேண்ட் போட்டு வச்சுருக்கேன். வெளியே வச்சா கெட்டு போகிற பொருட்கள் இல்லையா இதெல்லாம், அதனால் ஃப்ரீசர் செக்ஷனில் வச்சுருக்கேன். கீழே வந்து டிஷ்யூ பேப்பர் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். டிஷ்யூ பேப்பர் போட்டு எல்லாமே வச்சா உங்களுக்கு வந்து ஃப்ரிட்ஜ் அவ்வளோ சீக்கிரத்தில் அழுக்காகாது. இப்போ ஃப்ரீசர் செக்ஷனில் இது மட்டும்தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க கீழே பார்க்கலாம். இதெல்லாம் அழுக்கு இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அழுக்கு இல்லை. இது ரொம்ப 20 வருஷம் ஆயிடுச்சு இல்லையா, அந்த கலரே அப்படி ஆயிடுச்சு. ஃபர்ஸ்ட் டோர் செக்ஷன் பார்த்துக்கலாம். இதில் வந்து எக்கு ட்ரேயில் எக்கு வச்சுருக்கேன். அதுக்கு கீழே வந்து இந்த டேட்ஸு பாக்ஸில் என்ன இருக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த டேட்ஸ் பாக்ஸில் என்ன இருக்குதுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீட்டில் எப்போயாவது வந்து சுக்குமல்லி காஃபி தூள் போடுவோம், அதனால் இந்த சுக்குமல்லி பாக்கெட்டு. இது வந்து ஊறுகாய் பாக்கெட் ஃப்ரெண்ட்ஸ். எப்போவும் வீட்டில் தான் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிடுவேன். அப்படி முடிஞ்சிச்சுன்னா ஒரு அவசரத்துக்கு தேவைப்படும் சொல்லி வாங்கி வச்சுருக்கிறது. இது புளியோதரை பொடி ஃப்ரெண்ட்ஸ். டேமரின் ரைஸ் பவுடர். இது ப்ரெட்டுக்காக ஜாம் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ தான் இந்த டேட்ஸ் பாக்ஸில் இருக்குது. இதையும் வந்து நான் டிஷ்யூ பேப்பர் போட்டு தான் வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். டிஷ்யூ பேப்பர் போட்டு வச்சா உங்களுக்கு க்ளீன் பண்ணுறதும் ஈஸியாக இருக்கும். அதுக்கு அவ்வளோ சீக்கிரமாக வந்து படாது. இப்போ இந்த 2 ஸ்வீட் பாக்ஸில் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஸ்வீட் பாக்ஸ் எல்லாம் உங்களுக்கு வந்தால் தூக்கி போடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்படி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறதுக்காக யூஸ் ஆகும். வாங்க இந்த 2 பாக்ஸில் என்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். இந்த பாக்ஸில் வந்து கருவாடு பேக்கெட் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். குக்கிங் யூஸ் பண்ணுறதுக்காக கருவாடு வெளியே வச்சா கெட்டு போயிடும்னு இதில் போட்டு வச்சுருக்கேன். இந்த பாக்ஸில் கருவாடு இருக்குது. இந்த பாக்ஸில் வந்து பாக்கு, ஹால்ட்ஸு, சாக்லேட்ஸ். எப்போயாவது வீட்டுக்கு சின்ன பிள்ளைங்க வந்தால் சாக்லேட்ஸ் கொடுக்குறதுக்காக நமக்கே வந்து பாக்கு, ஹால்ட்ஸ் எல்லாம் தேவைப்படும்ல, அதனால் அர்ஜென்ட்டு எங்கேயும் தேட வேணாம் சொல்லி ஃப்ரிட்ஜிலே வச்சுருக்கேன் நான். இப்போ இந்த 2 பாக்ஸில் என்ன இருக்குதுன்னு பார்த்தாச்சு. இப்போ இதில் கீழே வாங்க. இதில் வந்து 3 கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டில் வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது நமக்கும் தேவைப்பட்டாலும் குடிச்சிக்கலாம். இப்போ கெஸ்ட்டு யாராவது வந்தாலும் கொடுக்குறதுக்காக இதை வச்சுருக்கேன். இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி நான் நிறையாவே அரைச்சி வச்சுருக்கேன். இந்த இது வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் இது எப்படி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பண்ணுறதுன்னு கொடுக்குறேன், நீங்கள் பார்த்துக்கிறங்க. இப்படி வச்சுட்டா 1 மந்த் ஆனாலும் வந்து கெடாது இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இது வந்து குளுக்கான் டி. இந்த வெயில் காலத்தில்
ரொம்ப டயர்டாக இருந்துச்சுன்னா இந்த குல்கொண்டி தண்ணியில் போட்டு குடிக்கலாம். இப்போ இந்த 2 அருண் ஐஸ்கிரீம் பாக்ஸில் என்ன இருக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து ஒரு பாக்ஸில் 1 to 3 நூடுல்ஸ் மசாலா வாங்கி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அது நூடுல்ஸ் சாப்பிடும்போது தேவைப்படுங்க. இந்த அருண் ஐஸ்கிரீம் பாக்ஸில் வந்து சுண்ணாம்பு வெத்தலை போடுவோம்ல சுண்ணாம்பு, அந்த சுண்ணாம்பு ஃப்ரெண்ட்ஸ். இதுவும் வந்து ஃப்ரிட்ஜில் இருந்தால் தேட வேண்டிய அவசியம் இல்லைன்னு இதில் போட்டு வச்சுருக்கேன். இப்போ இந்த 2 பாக்ஸில் என்ன இருக்குதுன்னு பார்த்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே கீழே வாங்க. இது ஜிகர்தண்டா எசன்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். ஜிகர்தண்டா பண்ணும்போது நான் வந்து உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணுறேன் எப்படி பண்ணுறதுன்னு. இது ரோஸ் மில்க் எசன்ஸு, இது நன்னாரி ஷர்பத்து, இதுவும் நன்னாரி ஷர்பத்து. இது பாதி இருக்குது, இது காலி பண்ண பிறகு இதை ஓப்பன் பண்ணிக்கலான்னு அப்படியே வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது 7 அப்பு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த எல்லா ட்ரேலையும் நான் கீழே வந்து டிஷ்யூ பேப்பர் போட்டிருப்பேன். உங்களுக்கு சீக்கிரமாக அழுக்காகாமல் இருக்கும் ஃப்ரிட்ஜு. இப்போ டோர் செக்ஷன் முடிஞ்சிருச்சு. இங்கே ஃப்ரிட்ஜுக்கு கீழ் செக்ஷனில் என்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். இது குயிக்கூல் ட்ரே வந்து குயிக்வில் ட்ரேயில் வந்து ஆவின் பால் பேக்கெட்டு மட்டும் ஒன்று இருக்குது. இது வந்து ஆப்பிள் பேஸ்கெட் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு கீழே வந்து தக்காளி வாங்கி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி மேலே இந்த பாக்ஸில் போட்டு வச்சா தான் எனக்கு சமைக்கும்போது எடுக்க ஈஸியாக இருக்குதுன்னு இதில் வச்சுருக்கேன். இப்போ அப்படியே கீழே வாங்க. இந்த 3 ஸ்வீட் பாக்ஸில் என்ன இருக்குதுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து ஒன்றில் கருவேப்பிலை ஃப்ரெண்ட்ஸ், கருவேப்பிலை வாங்கி ஸ்டோர் பண்ணியிருக்கேன். இதில் வந்து கொத்தமல்லி ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி மேலே ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டு கொத்தமல்லி வச்சா கெடாது ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாக்ஸில் வந்து பச்சை மிளகா ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து புதினா. இதில் வந்து புதினா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி 3 பாக்ஸில் வந்து இந்த 3 தான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த 3 பாக்ஸில் என்ன இருக்குதுன்னு பார்த்தாச்சு. இங்கே வந்து இந்த மாதிரி சோடா மாவு, பேக்கிங் சோடா இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ், அது இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுட்டா உங்கள் ஃப்ரிட்ஜில் வந்து பேட் ஸ்மெல் அப்சர்வ் பண்ணிக்கிறோம். அது இது வைக்கலாம். அப்படி இல்லைன்னா லெமன் இருக்கு இல்லையா, ஒரு ஹாஃப் லெமன் அப்படி கட் பண்ணி அதுவும் வைக்கலாம். இந்த மாதிரி இது மேட்டு வந்து நான் ஃப்ளிப்கார்ட்டில் தான் ஃப்ரெண்ட்ஸ் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். இப்போ வந்து எல்லா ஆன்லைன் ஷாப்லேயும் அவைலபிளாக இருக்குது இந்த மாதிரி மேட்டு. இது நமக்கு எதுவும் கொட்டிருச்சுன்னா இது மட்டும் ரிமூவ் பண்ணி வாஷ் பண்ணி மறுபடியும் நம்ம அதில் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வெஜிடபிள் செக்ஷனில் என்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். நான் அவ்வளோவா வெஜிடபிள் வாங்கி ஸ்டோர் பண்ண மாட்டேன், அன்னன்னைக்கு வாங்கி தான் ஆக்குறது. இப்போதைக்கு என்ன இருக்குதுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கவரில் வந்து காலிஃப்ளவர் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். காலிஃப்ளவர் இருக்குது. இதில் வந்து இந்த கவரில் வந்து கேரட் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கேரட் இருக்குது. இது வந்து நேற்று சமையலுக்கு போட்டு மீதி தேங்காய் போட்டு வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதில் இது என்னென்னா, கொரோனா டைமில் வந்து எல்லோரும் கபசுர குடிநீர் குடிங்கன்னு சொன்னாங்க சொல்லி அப்போ வாங்கினது ஃப்ரெண்ட்ஸ். அப்போ பாதி பாக்ஸு காலியாகிடுச்சு, இன்னும் பாதி இருக்குது. அதை வெளியே வச்சா கெட்டுருமோன்னு சொல்லி ஃப்ரிட்ஜில் போட்டு வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாக்ஸில் என்ன இருக்குன்னா தோரம் பருப்பு ஃப்ரெண்ட்ஸ். தோரம் பருப்பு வெளியே வச்சா பூச்சி எதுவும் வந்துடும் சொல்லி ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய ஃப்ரிட்ஜ் ரொம்ப சிம்பிளாக இவ்வளோ ஜம்மாக இருக்கும். இந்த பிளேஸில் வந்து நான் மாவு ஆட்டும்போது இல்லை வாங்கினா இந்த பிளேஸில் ஸ்டோர் பண்ணுவேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து லெஃப்ட் ஓவர் திங்ஸ் இருக்கு இல்லையா, குக்கிங் முடிச்சு மறுநாள் எதுவும் மிச்சமாச்சுன்னா மறுநாள் யூஸ் பண்ணுறதுக்கான பொருள் வந்து இங்கே வைப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். அது இந்த பிளேஸில் வைக்கிறது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய ஃப்ரிட்ஜு ரொம்ப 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 பழசு ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப பழைய ஃப்ரிட்ஜை தான் இப்படி ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். இது எல்லாமே வந்து அழுக்கெல்லாம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாமே கலரே ஃபேட் ஆயிடுச்சு. இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். என்னோடய ஃப்ரிட்ஜு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் நெக்ஸ்ட் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பை பை ஃப்ரெண்ட்ஸ். அஸ்ஸலாமு அலைக்கும்.